வந்து வாஷிங் மிஷின் வாங்குறாங்க. வாஷிங் மிஷின் வந்து 20,000க்கு வாங்குறாங்க, 25,000க்கு விற்கிறாங்க. ஆனால் ஜிஎஸ்டி வந்து 18% இருக்குது. அப்போ பில் அமௌண்ட், ஜிஎஸ்டியோட பில் அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் ப்ராஃபிட் அவருக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பில் அமௌண்ட்டை எப்படி இது பண்ணுவோம்னா, ஜிஎஸ்டி 18% இருக்குது. 18% வந்து நம்ம அமௌண்ட்டுக்கு மாற்றணும். அப்படின்னா 18/100 விற்கிறதுக்கு தான் நம்ம ஜிஎஸ்டி போட போகிறோம். பில் வந்து சேல்ஸ் ரேட்டுக்கு. அப்போ சேல்ஸ் பண்ணுறது வந்து 25,000க்கு. அப்போ 25,000க்கு போட்டுட்டு சிம்பிளிஃபை பண்ணுறோம். 0 கேன்சல் ஆயிரும். 250 × 18ஓட வேல்யூ 4,500. அப்போ ஜிஎஸ்டி பில் அமௌண்ட் வந்து 4,500. அப்போ செல்லிங் ப்ரைஸ் வந்து 25,000, ஜிஎஸ்டி 4,500. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணால் டோட்டல் பில் வந்து 29,500 rupees வரும். ஸோ ஜிஎஸ்டியோட சேர்த்து அவங்களுக்கு 29,500 rupees வந்து சேல்ஸ் பண்ணிடுறாரு. ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா, சேல்ஸ் பண்ணுறது 25,000, காஸ்ட் ப்ரைஸ் வந்து 20,000 அப்படிங்கிறப்ப அவரோட ப்ராஃபிட் வந்து 5,000 rupees அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, தேங்க்யூ. இந்த ப்ராப்ளம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.